வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மஹேந்திரா 575DI பூமிபுத்ரா சீரீஸ் டிராக்டரும் 5 கலப்பையும் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 2005 மாடல் 6ல் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. 45 ஹெச்பி வரும். ஒரே ஓனர் வண்டிங்க. நார்மல் ஸ்டீரிங், நார்மல் பிரேக், சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு புதுசு போட்டிருக்காங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா லைட்டாக சேரோடின வண்டி தான். வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. 2025 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டில் இருந்திருக்கு. அடுத்து வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா 5 கலப்பை இருக்குங்க. கொழுவுலாம் புது கொழுவு போட்டு தந்துடுறதா சொல்லியிருக்காங்க. கலப்பையுமே தெளிவாக இருக்குதுங்க. இந்த டிராக்டரும் கலப்பையும் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் கிருஷ்ணன் கோவில் அருகில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் இபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டருக்கும் கலப்பைக்கும் சேர்த்து என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா 1,40,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது குறைச்சி பேசிக்கலான்னு ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க. புக்கு பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. ரொம்ப லாங்லேருந்து போகிறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம். மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும். உங்கள் நண்பர்கள் யாராவது மஹேந்திரா 575 டிராக்டரும் 5 கலப்பையும் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.